සිටින සියල්ලගේ ලේ කැටි දිවෙන් තල. எங்களுடைய இரத்த கட்டிகளும் கரைய போகிறது. යේසුස්ගේ නාමයෙන් இயேசுவின் ලේ කැටි நாமத்திலே දිවෙන් තල. இந்த இரத்த கட்டிகளை நான் මේ දරුවන්ගේ ජීවිතවල මොලේ තියෙන ලේ කැටි දිවෙන් තල. இவர்களுடைய மூளையில் இருக்கிற இரத்த கட்டிகள் கரைய මොලේ තියෙන ලේ කැටි දිවෙන් තල. மூளையிலே இருக்கும் இரத்த கட்டிகள் මොලේ තියෙන ලේ කැටි දිවෙන් තල. மூளையிலே இருக்கும் இரத்த கட்டிகள் මොලේ තියෙන ලේ කැටි දිවෙන් තල. மூளையில இருக்கும் இரத்த கட்டிகள் යේසුස්ගේ නාමයෙන් இயேசுவின் நாமத்திலே පෙනහැල්ලේ තියෙන ලේ කැටි දිවෙන් மூளையில තල. இருக்கிற இரத்த கட்டிகள் අක්මාවේ තියෙන ලේ කැටි இரத்தத்தில் දිවෙන් இருக்கிற තල. இரத்த கட்டிகள் මේ හෘදයාබාධ කඩන යේසුස්. இருதயத்தில் இருக்கிற அந்த வலிகளை நான் සිදුවෙන මරණීය ශාප කඩන எல்லா යේසුස්. மரண சாபங்களையும் உடைக்கிறேன். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් වෙන්න යන මරණීය ශාප වළක්වන. சாபங்களை நான் உடைக்கிறேன். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசுவின் நாமத்திலே මේ දරුවන්ගේ ජීවිතවල තියෙන අකල් මරණ අයින් කරනවා. இந்த பிள்ளையோட வாழ்க்கையில இருக்கிற அகால அகால மரணம் மரணங்களை அழிக்கிறேன். நான் விளக்குகிறேன். අකල් මරණ අයින් அகால කරනවා. மரணங்களை விளக்குகிறேன். අකල් මරණ අයින් அகால කරනවා. மரணங்களை விளக்குகிறேன். යේසුස්ගේ නාමයෙන් இயேசுவின் நாமத்திலே කල්වාරි ලේවලේ கல்வாரி ரத்தத்தினாலே මරණීය ශාපය மரண சாபங்களை நான் மரணீய உடைக்கிறேன். சாபை. மரண சாபங்களை மரணீய விளக்குகிறேன். சாபை. மரணத்தின் சாபங்களை ඇති உடைக்கிறேன். රූපයක් ගල් පිළිමවල යේසුගේ නාමයෙන් மண்ணு ரோமோ கல்சிலியோ இல்லாத ඇති இயேசுவின் රූපයක් ගල් நாமத்தினாலே පිළිමවල යේසුගේ නාමයෙන් மண்ணு ரோமோ கல்சிலியோ அத்தமமே இல்லாத இயேசுவின் மரணம் நாமத்திலே இப்பொழுது மரணத்தை அத்தமமே நான் மரணம் விடுதலை செய்கிறேன். ஆயிக்கிறேன். இப்பொழுது இந்த மரணத்தை விடுதலை සිදුවෙන செய்கிறேன். මරණීය ශාප අයින් කරනවා. இருக்கிற அந்த மரணத்தை ඇස්වහ நான் விடுதலை කටවහ செய்கிறேன். ශාප අයින් කරවාරි ලේවලේ கல்வாரி ரத்தத்தினாலே කල්වාරි ලේවලේ கல்வாரி මේ ரத்தத்தினாலே මරණීය ශාප மரணத்தின் වර්තන சாபங்களை நான் விடுதலை යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசுவின் நாமத்திலே මොලේ ලේ කැටි மூளையில் இருக்கிற இரத்த கட்டிகள் හෘද වස්තුවේ ලේ කැටි இருதயத்தில் இருக்கிற கட்டிகள் පෙනහැල්ල ලේ කැටි நுரையீரல் கட்டிகள் පුපුරන්න යන ලේ කැටි உடைய இருக்கிற கட்டிகள் මේ පොටෝවල ඉන්න සියල්ලගේ ලේ කැටි இந்த படத்தில் இருக்கிற எல்லாத்துடைய මරණීය கட்டிகளும் අනතුරු මේ වේදිකාවයි மரணத்தின் சாபங்களை මේ වේදිකාවට ශාප ඇදෙන්න இடத்தில் அந்த சாபத்தை எடுத்து போடுகிறேன். ඔවුන් මේ පූජා ටික වෙද්දී ඔවුන්ගේ ලේ කැටි එකක්වත් නැහැ இந்த பூஜை முடியும் போது அவர்கள் இரத்த ඔවුන් கட்டிகள் කියන இல்லை. මරණ වරෙන්තු ඔක්කොම அவர்கள் හවුසි இருக்கிற කරනවා மரணத்தின் මරණ பாதைகளை වරෙන්තු நான் හවුසි நீக்குகிறேன். කරනවා මරණ වරෙන්තු හවුසි மரணத்தின் කරනවා பாதைகளை நீக்குகிறேன். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசுவின் இயேசுவின் நாமத்தினாலே මේ දැන් இப்பொழுதே මේ දැන් இப்பொழுதே මේ දැන් இப்பொழுதே මේ දැන් இப்பொழுதே මේ ශාප இந்த නිදහස சாபம் விடுதலை. යේසුස් වහන්සේ දිව්‍ය සුව කිරීමේ දේව මෙහෙයන් සෑම සෙනසුරාදා දිනකම උදෑසන 9:30 සිටත් සෑම ඉරුදිනකම සවස 3:30 සිටත් පැවැත්වේ. විමසි. ස්ථානය අපගේ සුවමෙහෙයන් සමග සජීවීව සම්බන්ධ වීමට දැන්ම අපගේ CGC YouTube නාලිකාව සබස්ක්‍රයිබ් කර සක්‍රියව සිටින්න.